Hi friends, welcome to RV Videos. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லோ பட்ஜெட்டில் 2.1 ஆம்பிளிஃபையர் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து 4440 ஐசி யூஸ் பண்ணி 2.1 ஆம்பிளிஃபையர் இது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா 70க்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. 2 ஸ்டீரியோ ஒரு சப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது போர்டு பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து இது ஆடியோ டெஸ்ட்டு, இது கலெக்ஷன் டீட்டெயிலு மொத்த தெளிவாக பார்க்கலாம். சப்பு வந்து 8 இன்ச்சில் சாம்காம் கம்பெனியோட யூஸ் பண்ணியிருக்கேன். சாம்காம் கம்பெனியோட சப் ஊஃபரு. அந்த ஊஃபர் வந்து 8 ஜூட் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், 8 ஜூட் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 டியூட்டர் வந்து நம்ம வந்து ஜிப் கம்பெனி டியூட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது செட்டு ஆனில் தான் இருக்குது. ஒரு சின்ன நாய்ஸ் கூட கிடையாது, அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். இது கண்ட்ரோல் சொல்ல போனால் இது வந்து சப்பு, இது கண்ட்ரோலு, இது வால்யூம் கண்ட்ரோலு, இது பேஸு, இது ட்ரிபிளு, இது யூஎஸ்பி போர்டு, அவ்வளோதான் கண்ட்ரோல். இதுக்கு இது உள்ளே எப்படி உங்கள் கலெக்ஷன் கொடுத்துருவாங்க பற்றி பார்க்கலாம். இது பாருங்க, இது பேஸு, இதுவும் பேஸு, இது ட்ரிபிளு. நம்ம வந்து 47K எப்பயும் யூஸ் பண்ணுற 47Kல வந்து நம்ம கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டரு, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு. இது வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டர் வந்து யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்புட்டு, நம்ம யூஎஸ்பியில் வர இன்புட் வந்து இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது கிரவுண்டு நம்ம இன்புட் பண்ணியிருக்கோம். இதில் சொல்லியிருந்தேன் இந்த 2 பின்னு வந்து ஜாயின் பண்ணோன்னு, அதே பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த போர்டில் இதுமாரி வருது, மற்ற போர்டில் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த போர்டில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இந்த பாருங்கள், ஏன்னா வந்து சப்புக்கு தனி லைனும் நம்ம பேஸ் டேபிளுக்கு தனி லைனும் போவோம். அது வந்து நம்ம வந்து சால்டரிங் பண்ணி ஒன்றா இணைச்சிக்கணும். இது ரெண்டும், இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது கிரவுண்டு. அடுத்து இன்புட் பேஸ் டேபிள்னு வர இன்புட் வந்து இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இங்கே கிரவுண்டு காமனு. இது எடுத்துன்னு போய் வால்யூம் கண்ட்ரோலுமே நம்ம வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துட்டு, வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து வர அவுட்புட் வந்து இங்கே ஒரு ரைட்டு, இங்கே லெஃப்ட்டு, இது கிரவுண்டு, இது வால்யூம் கண்ட்ரோலு, ஸ்டீரியோ கண்ட்ரோலு. நெக்ஸ்ட்டு ஸ்பீக்கர் அவுட்புட் வந்து இது ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட்டு, இது ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட்டு. அவ்வளோதான் ஸ்டீரியோ வந்து அவ்வளோதான். நம்ம டூலோடு ஃபோல்டர் கொடுத்து வந்து நீங்கள் யாருக்குமே சொன்ன மாதிரி கெப்பாசிட்டியில் வர ப்ளஸ் பக்கம் வந்து ப்ளஸ்ஸும், மைனஸ் பக்கம் வர்றது வந்து மைனஸும் அப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அது சப் ஃபில்ட்ரு பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம சப் ஃபில்ட்ரு பற்றி பார்க்கணுன்னா, சப் ஃபில்ட்ரு பற்றி பார்க்கணுன்னா இது அவுட்புட்டு. இது பாருங்கள், இது வந்து அவுட்புட்டு, இது ஆப்போசிட் சைடு வரும். இது வந்து இன்புட்டு. அவுட்புட்டு எத்தனை வந்து ஒரு வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்து அதை வந்து ரிட்டர்ன் வந்து அவுட்புட்டாக வந்து நம்ம வால்யூம் கண்ட்ரோல் வந்து இந்த போர்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்பீக்கர் அவுட்புட்டு. அதான் சிம்பிள் தான் இது கலெக்ஷன் டீட்டெயிலு. இது சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து A to Z வந்து 6 இன்ச்சு ஸ்பீக்கர் ஊஃபர் யூஸ் பண்ணிக்கிறோம் 2. அந்த சப் ஊஃபர் வந்து 8 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். இது சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வால்யூம் கண்ட்ரோலு. இது பேஸு, இது ட்ரிபிளு. நான் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். Love is all we'll ever trust. Yeah. No, I don't wanna waste what's left. And on we'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go through the wastelands, through the highways. And on we
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.